Hello friends, welcome to Pi App Studio. Naan Bhubal and Munusami. In the video, we will talk about the registration screen design. Register screen implementation, login screen implementation. So, login screen video first refer in the video continue. In case you have a link in the description, please refer it. Model first registration screen la fields capture first name, last name, mobile number, email address. Inge username or field varudhu, adha na inge kaamikala. Username or field, next password and confirm password. Kittadara or 7 fields irukku. Indha 7 fields capture panni or model nam vekkanala. So adanal nam vandu user enter model vandu little bit nam change panna porom. Earlier paathina chiya user enter model la just username password mattum dhaan potirukom. Ipo paathina chiya remaining fields add pannirukom. Like first name, last name, mobile number, username, password and email address. Okay, wow. This is the number fields. In the parameter declaration, value is empty by default. So, in the specific declaration, is optional declarations. So, if we have optional parameters, you can object create just like that. If you object create 7 parameters, but what do we do? Parameters input just user empty constructor create. So, what do we the remaining values along by default empty insult assign panni vechikom. So data vandu mudinjichu. The data vandu modify pannadanal login view model la sinna modification pannom. Earlier login view model la vandu just empty nu kuduthirpom. Ana indha time vandu empty kodukka mudiyadhu. Correct ah empty appdi insult endha parameter oda name specify pannam kuduthinaaga enna agum appdinaaga அது by default first name last name எடுத்துக்கும். So அதனால அது நமக்கு தேவை கிடையாது. ஓகே நம்ம என்ன பண்ணனும்னா empty எது கொடுக்கறனகா யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுக்கறோம். அப்படி இல்ல அப்படினா கூட இங்கேயே கூட நீங்க என்ன பண்ணலாம்னா just வந்து யூசர் னு கூட கொடுத்துறலாம். ஓகேங்களா இது வந்து லாகின் வியூ மாடல்ல நம்ம செய்ய வேண்டிய சேஞ்ச். So மாடல் முடிஞ்சாச்சு. Next வந்து வியூ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். வியூ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணனும்னா அந்த fragment registration குள்ள போறோம். Fragment registration குள்ள போயிட்டு ஒரு ஸ்கால் வியூ வெச்சிரோம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 8 different edit text நீங்க கேப்சர் பண்ணோம். சோ ஓகேங்க 8ன்றது வந்து ரொம்ப டூ லாங். ஓகே சின்ன டிவைஸ்ல வந்து மேக்ஸिमम ஒரு 4 தான் தெரியும். பெரிய டிவைஸ் இருந்தா ஒரு 5 6 தெரியும். ஓகேங்களா ஃபீல்ட் ஆக்சஸ் பண்ணும்போது ஸ்க்ரோல் பண்ணி தான் ஆக்சஸ் பண்ண முடியும். பிளஸ் ரெஜிஸ்டர் பட்டனும் ஸ்க்ரோல் பண்ணி தான் கிளிக் பண்ண முடியும். ஓகேங்களா இது போல லாங் ஃபார்ம் டிசைன் பண்ணும்போது ஸ்க்ரோல் வியூ போடுவது நல்லது. சோ ஸ்க்ரோல் வியூ குள்ள இருக்கு. ஸ்க்ரோல் வியூ குள்ள ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் லேஅவுட் வச்சிருக்கேன். அதுக்குள்ள வந்து இந்த டெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து first name, last name, mobile number, email address, username, password and confirm password and register button. This is how I one by one design. Model ready, view ready. Next on the view model. So, this is registration fragment. I created a folder and a registration fragment. Next, I create view model. View model registration view model view model class view model create user enter data live data access next innoru vishayam na enna pannirukna error user vandu valid ah input thallinaaga namba error show pannala. For example first name appdi solittu user tharama inga register button click pannanaaga enter first name kaaminum adhe pole idu thandittu idu tharama enter pannanaa last name kaaminum adhe pole ஒவ்வொரு வேலிடேஷனுக்கு நான் என்ன பண்ணிருக்கேனா ஒரு வேலிடேஷன் மாடல் ஒன்னு கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வேலிடேஷன் மாடலுக்குள்ள பை டிஃபால்ட்டா எம்டி னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா சோ நீங்க கொடுக்கிற இன்புட் பொறுத்து இந்த எரர் வந்து வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் வந்து நீங்க ரெஜிஸ்டர் என்ற பட்டன் கிளிக் பண்ணும்போது நான் வேலிடேட் பண்ணி அப்டேட் பண்றேன். ஓகேங்களா அதுக்காக வியூ அதுக்கான ஒரு மாடல் இது அதுவும் லைவ் டேட்டா எக்ஸ்போஸ் பண்ணிருக்கேன். இந்த எக்ஸ்போஸ் பண்ண ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த ரெஜிஸ்டருக்குள்ள பைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். டேட்டா பைண்டிங் கான்செப்ட் மூலமா bind பண்ணி வெச்சிருக்கோம். For example data அப்படினு சொல்லிட்டு ஒரு variable create பண்ணிட்டு இங்க error text இருக்குல error text க்கு வந்து நான் என்ன பண்ணிருக்கேனா error user object ஓட first name error அப்படிங்கற property bind பண்ணி வெச்சிருக்கேன். அதே போல இந்த edit text இருக்குல இந்த user enter பண்ற text அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருக்கேனா user object ஓட first name அப்படிங்கற property two way binding ல bind பண்ணி வெச்சிருக்கேன். இது வந்து one way binding which means இங்க வந்து user வந்து first name enter பண்ணல அப்படினாக்கா நீங்க register button click பண்ணும்போது இங்க யூசர்நேம் enter பண்ணுங்க please enter username அப்படிங்கற word நான் வந்து இந்த specific property அதாவது first name errorன்ற property குள்ள நான் அப்டேட் பண்ணுவேன். அப்டேட் பண்ண உடனே இங்க டிஸ்ப்ளே ஆகும். So in case user வந்து valid ஆன username வந்து enter பண்ணி இருந்தாக்கா நான் இந்த field empty-ஆ வச்சிருப்பேன். அதனால இங்க எதுவும் error காட்டாது. Okay அதான் சிம்பிள் லாஜிக். So இதே போல ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் அதாவது இந்த last name errorன்றது வந்து last name அப்படிங்கற field க்கு அதே போல last name live use அதாவது user க்குள்ள
யூசரோட லாஸ்ட் நேம்ன்ற ப்ராப்பர்ட்டியை இதுக்கும் அதே போல் மொபைல் நம்பர்ன்ற ப்ராப்பர்ட்டி இதுக்கும் ஒன் பை ஒன் ஆஃப்டர் ஆனதாக நான் பைன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த எக்ஸ்எம்எல்ல ரெஃபர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கடைசியாக வந்து இது எப்படி நம்ம இப்போ இன்டிகிரேட் பண்ணுறோம், அதாவது வியூ இருக்குது வியூ மாடல் இருக்குது, இது எப்படி இன்டிகிரேட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஃப்ராக்மெண்ட் மூலமாக நம்ம இன்டிகிரேட் பண்ணுறோம். ஃப்ராக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பைண்டிங் யூஸ் பண்ணிக்கும், அதாவது பைண்டிங் கான்செப்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ராக்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பைண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஜெக்ட் உங்களுக்கு கம்பைல் பண்ணும்போது க்ரியேட் ஆகிருக்கும். அது எப்படி க்ரியேட் ஆகுதுனாக்கா அந்த ஃப்ராக்மெண்ட் நேம் இருக்குல்ல, அதாவது ஃப்ராக்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பைண்டிங்கிறது வந்து சஃபிக்ஸ் ஆட் ஆகிருக்கும், அதை வச்சு இன்ஃப்ளூட் பண்ணி இந்த பைண்டிங் ஆப்ஜெக்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் பண்ண உடனே இந்த பைண்டிங்குள்ளே ரிஜிஸ்டர் மாடல் அப்படின்ற ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது. இந்த ஆப்ஜெக்ட் எதுனாக்கா இதுதான் அந்த ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? அந்த பை டிஃபால்ட்டாக இங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் மாடலை வந்து இனிஷியலைஸ் பண்ணியிருக்கோம் லேசி லேர்னிங் மூலமாக. டு அவாய்ட் அன்னெசரி ஆப்ஜெக்ட் க்ரியேஷன் ஐ எம் யூசிங் லேசி. ஓகே, ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் வியூ மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஜெக்டை வந்து இந்த டேட்டா பைண்டிங்கோட ஆப்ஜெக்ட்டுக்கு செட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து டேட்டா பைண்டிங் லைஃப் சைக்கிள் வந்து இந்த ஃப்ராக்மெண்ட் லைஃப் சைக்கிளை வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். ஓகேயா? நெக்ஸ்ட்டு வந்து யூனிட் வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டம் மெத்தடை கால் பண்ணியிருக்கேன். அந்த கஸ்டம் மெத்தடுக்குள்ளே ரெண்டு இன்ஃபர்மேஷன் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பட்டன் கிளிக் ஈவெண்ட், இன்னொன்று வந்து கடைசியாக வந்து கீபோர்டில் வந்து டன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அந்த டன் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்கணும் அப்படின்றது ஒரு ஈவெண்ட்டும் இங்கே எது இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து எங்கே கொண்டு போகுதுனாக்கா நேவிகேட் டு டேஷ்போர்டுன்ற இன்னொரு ஃபங்க்ஷனுக்குள்ளே கொண்டு போகுது. நேவிகேட் டு டேஷ்போர்டில் ரிஜிஸ்டர் வியூ மாடலில் இருக்க ஈஸ் வேலிட் இன்புட் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனை நம்ம கால் பண்ணுறோம் பை பாஸிங் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட். ஓகேங்களா? இந்த ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷன் என்ன பண்ணணுன்னுக்கானா நீங்கள் என்டர் பண்ணுற ஒவ்வொரு டேட்டாவும் வேலிடேட் பண்ணி எல்லா டேட்டா எல்லா ஃபீல்ட்ஸும் ப்ராப்பராக என்டர் பண்ணி இருந்தாக்கா இது என்ன பண்ணும், ட்ரூன்னு ரிட்டர்ன் பண்ணும். இன்கேஸ் நீங்கள் ட்ரூ இருந்தாக்கா நீங்கள் டைரெக்டாக டேஷ்போர்டுக்கு போயிடலாம். இந்த ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷனுக்குள்ளே என்ன எழுதியிருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். பை டிஃபால்ட்டாக ஈஸ் வேலிட் அப்படின்றது ட்ரூன்னு வச்சுருக்கோம். ட்ரூன்னு வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் நேம் வந்து நம்ம செக் பண்ணுறோம், அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டு லைவ் டேட்டா, ஒன் இஸ் வந்து யூசர் டேட்டா, அண்டர் ஒன்று வந்து யூசர் எரர். ஓகேங்களா? யூசர் டேட்டாவில் இருக்கிற ஒவ்வொரு ஃபீல்ட்ஸும் எடுத்து செக் பண்ணுறோம். செக் பண்ணி அந்த ஃபீல்டில் இருக்கிற என்டர் பண்ணுற வேல்யூ வந்து இன்வேலிட் வேல்யூவாக இருந்துச்சுனாக்கா ஆர் நல்லா இருந்துச்சுனாக்கா அதுக்கு ஈக்குவலண்ட்டான யூசர் எரர்களுக்கு ப்ராப்பர்ட்டியை அந்த ஸ்பெசிஃபிக் எரர் மெசேஜை நம்ம செட் பண்ணோம். அதுதான் இன்டென்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஃபஸ்ட் நேம் இருந்து எடுக்கிறோம், ஃபஸ்ட் நேம் வந்து எம்டியாக இருந்துச்சுனாக்கா இந்த அதுக்கு ஈக்குவலான பேராமீட்டர் யூசர் எரரில் என்ன இருக்குது, ஃபஸ்ட் நேம் எரர். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ரிங்கை செட் பண்ணுறோம், என்டர் ஃபஸ்ட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போமா? ஸோ எதுவுமே என்டர் பண்ணாமல் இங்கே நான் கொடுக்குறேன், நான் வச்சு என்டர் ஃபஸ்ட் நேம் அப்படின்ற ஒரு வேல்யூ செட் பண்ணிவிட்டு ஈஸ் வேல்யூ வந்து ஃபால்ஸ் ஆகிறது. இது ஃபால்ஸ் ஆனவுடனே இது எந்த ஆக்ஷன் இங்கே நடக்காது. இந்த ஸ்பெசிஃபிக் எரர் மெசேஜ் இங்கே போஸ்ட் பண்ண உடனே இந்த ஸ்பெசிஃபிக் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஃபஸ்ட் நேம் எரர் அப்படின்ற ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ஃபஸ்ட் நேம்ன்ற ஃபீல்டுக்குள்ளே பைண்ட் ஆகிறதுனால இந்த எரர் நீங்கள் ஷோ பண்ணிவிட்டு இதை ஹைலைட் பண்ணுது. ஃபஸ்ட் நேம் வந்து தோனி அப்படின்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ரிஜிஸ்டர்ன்ற பட்டன் கிளிக் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு நேம் கேட்குது. அதே போல் நெக்ஸ்ட்டு வேலிடேஷன் போகுது, லாஸ்ட் நேம் வந்து நல்ல ஆர் எம்டியாக இருந்துச்சுனாக்கா ப்ளீஸ் என்டர் லாஸ்ட் நேம் கேட்குது. அதே போல் ஒவ்வொரு வேலிடேஷன் நான் பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் ஐ வில் ஷோ இட் டு யூ. ரிஜிஸ்டர்னு கொடுக்கும்போது பர்ஃபெக்டாக ஹோம் ஸ்க்ரீனுக்கு போயிடுது. ஸோ இது போல் தான் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்க்ரீனை நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஆஸ் யூஷுவல் ரெண்டு கோட் சேஞ்சஸை கிட்ஹப்பில் புஷ் பண்ணுறேன், ப்ளீஸ் டவுன்லோட் அண்ட் ரெஃபர் இட். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து லாகின் அண்ட் ரிஜிஸ்டர் ஸ்க்ரீன் வந்து ரூம் டேட்டாபேஸ்க்குள்ளே இன்டிகிரேட் பண்ணி எப்படி லாகின் பண்ணது ரியல் டைமில் அப்படின்றது நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே டியூன். ஸோ அதர்வைஸ் தட்ஸ் ஆல் ஃப்ரம் மீ நவ். இஃப் யூ லைக் த வீடியோ ப்ளீஸ் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இஃப் யூ ஹவ் எனி கொஸ்டின் ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு புட் இன் த கமெண்ட் செக்ஷன்ஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் த வீடியோ. நன்றி.